ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது நம்மளுடைய மினி தோட்டம். அதாவது திராட்சை செடி வீட்டு அருகில் வச்சுருக்கான். காய்களை பாருங்கள், நல்லா கொத்து கொத்தா. அதாவது நம்ம மரத்துக்கு நம்மளுடைய மண்ணுக்கு வருமா அப்படிங்கிறதுக்காக ஒரு செடிகளை வாங்கி வச்சான். அது பார்த்திங்கன்னா இயற்கையான முறையில் செய்யும்போது இந்த நல்லா கொத்து கொத்தா நல்லா காய்ப்பு பிடிச்சிருக்குதுங்க. இந்த வருஷம் அதிகமாக அது கடையில் பூச்சிகள் தாக்காமல் இருக்க கத்தாழை செடிகளை நான் வச்சுருக்கேன். வீட்டின் அருகில் மட்டும் சும்மா லைட்டாக கொஞ்சமாக வச்சு நம்ம அழகுபடுத்துறதுக்காக அதை நம்ம ஏற்படுத்தியிருக்கோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ்.